ஹாய் ஹலோ வணக்கம் வெல்கம் டு மேடிடியாஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு ஹியூமன் ஃபாலோயிங் ரோபோட் தான் செய்ய போகிறோம். ஸோ இதுதான் அந்த ரோபோட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி எதுனா ஆப்ஜெக்ட் இருந்துச்சுன்னா அது வந்து ஃபாலோ பண்ணிட்டு போகும். ஸோ இது வந்து முன்னாடி மட்டும் போகாது, சைடில் வந்து ஆப்ஜெக்ட் இருந்தாலும் இது வந்து டேர்ன் ஆகும் லெஃப்ட் அண்ட் ரைட்டு. ஸோ இது எப்படி செய்யறது இந்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதோட சர்க்யூட் டயக்ராமும் அதுக்கப்புறம் இதோட அடினோ கோடு வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் தரேன், அங்கே நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஸோ இது எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நமக்கு வந்து இந்த மோட்டார் டிரைவர் ஷீல்டு நம்மளுக்கு வேணும். ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கு Arduino UNO போர்டு. ஸோ இதோட பையிங் லிங்க்லாம் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம். அல்ட்ராசோனிக் சென்சார் தேவைப்படும், 2 IR சென்சார் தேவைப்படும். ஸோ அப்புறம் கொஞ்சம் ஜம்பர் ஒயர்ஸ் தேவைப்படும். இந்த மாதிரியான ஒயர்ஸு ஜம்பர் ஒயர்ஸ் தேவைப்படும். ஒரு சர்வோ மோட்டார். இந்த சர்வோ மோட்டார் உங்களுக்கு வந்து மாடல் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மோட்டர் வந்து வேணும் நம்மளுக்கு. நெக்ஸ்ட் இந்த மாதிரி 4 கேர் மோட்டார்ஸ் வேணும். ஸோ நம்மளுக்கு 4 வீலு. மொத்த ப்ராடக்ட்ஸோட பையிங் லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கலாம். ஸோ சர்க்யூட் டயக்ராமும் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் அங்கே போய் பார்த்துக்கலாம். நான் சர்க்யூட் உங்களுக்கு வந்து முன்னாடி பண்ணி காட்டுறேன். Arduino கோடும் வந்து கொடுத்துருக்கேன், நீங்கள் அங்கே போய் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அடுத்து ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, காரோட பேஸ் நம்மளுக்கு தேவை. இப்போ வந்து நம்ம டபுள் சைடு டேப்பை வந்து ஒட்டிடலாம். ஸோ ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வர மாதிரி நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்படி இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து திருப்பி வச்சிடலாம். இதுக்கு மேலே நம்ம இப்போ Arduino போர்டு ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். மோட்டர் வந்து உங்களுக்கு எங்கே விருப்பமோ அங்கே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் இருக்கும். நீங்கள் அப்படியே எடுத்து Arduino போர்டில் ஃபிக்ஸ் பண்ணுறது தான். ஸோ இது வந்து ஈஸி. அவ்வளோதான். இதில் வந்து பண்ணி பார்க்கும்போது ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். ஒயர் ஹெட்டுமா இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்யூட் டயக்ராம் வந்து நான் கீழே கொடுக்குறேன். இதுக்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தாலே ஒன்றும் புரியாது, வீடியோஸை பார்த்தாலே உங்களுக்கு ஒன்றும் புரியாது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 ஒயர் வந்து அல்ட்ராசோனிக் சென்சார். ஸோ இது வந்து நம்ம கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த இடத்துல நம்ம வந்து சர்வோ மோட்டரை முன்னாடி வைக்க போகிறோம். வச்சுட்டோம்னா நம்மளோட ஒர்க் முடிஞ்சது கைஸ். ஃப்ரண்ட்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். இந்த சென்சார்ஸ்லாம் தூக்கிட்டு வந்து இங்கே வைக்க போகிறோம் இது மேலே. ஸோ இதில் வந்து நம்ம மேலே வைக்கிறதுக்கு வந்து நம்ம 3D பிரிண்ட் தான் பண்ண போகிறோம். 3D வந்து நான் பிரிண்ட் பண்ண போகிறேன். ஸோ வெயிட் பண்ணி பாருங்கள். கைஸ் இப்போ வந்து நம்மளோட சென்சார் ஹோல்டர் வந்து பிரிண்ட் பண்ணிகிட்டே இருக்குது கைஸ். பிரிண்ட் முடிஞ்சு. ஸோ இப்போ அவ்வளோதான். நம்ம இப்போ வந்து இதில் வந்து கோட் பண்ணணும், Arduino கோடு. ஸோ கேபிள் எடுத்துருக்கேன், கேபிள் இதில் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள்
Arduino ஐடி வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அந்த ஐடி இந்த ஆப் எப்படி வந்து இன்ஸ்டால் பண்ணுறது அப்படின்னு ஒரு வீடியோ இருக்குது. நான் அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அதில் தான் நம்மளோட வந்து Arduino போர்டு வந்து கோட் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் இருக்கும் ஓப்பன் பண்ண உடனே. ஸோ இதில் இருக்கிற கோடை ஃபஸ்ட் நம்ம வந்து எரேஸ் பண்ணிடுவோம். எரேஸ் பண்ணிவிட்டு நம்மளோட கோடை வந்து ஸ்கெட்ச் பண்ணிட்டோம்னா இதுதான் நம்மளோட கோடு. இதில் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு போனோடனே இல்லை இங்கே டூல்ஸ் போயிட்டு மேனேஜ் லைப்ரரி கொடுத்துட்டு இந்த இடத்துல லைப்ரரிஸில் கொடுத்துருக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். நியூ பிங்கர், சர்வோ, ஏஎஃப் மோட்டார் இது 3 வந்து நீங்கள் லைப்ரரியில் டவுன்லோட் பண்ணணும். ஸோ எனக்கு கொடுத்தது ஒன்றும் ஓப்பன் ஆகலை. ஓப்பன் ஆக கொஞ்சம் லேட் ஆகும். இது 3 இன்ஸ்டால் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து மோட்டார் டிரைவர் ஷீல்டு, சர்வோ மோட்டார்லாம் வேலை செய்யும். ஸோ இந்த இடத்துல வந்து ஒவ்வொரு நியூ பிங்குன்னு போட்டிங்கன்னா அங்கே வந்து லைப்ரரி ஃபஸ்ட்லேயே காட்டும். லோடிங் ஆகுது. இப்போ வந்து இந்த இடத்துல நியூ பிங் அப்படின்னு டைப் பண்ணுங்க. நியூ பிங்னு போட்டோடனே உங்களுக்கு வந்து இங்கே வரும் வந்துடுச்சு. ஸோ ஏற்கனவே நான் இன்ஸ்டால் பண்ணி வச்சேன். ஸோ அதனால இன்ஸ்டால் காட்டுது. இந்த இடத்துல செலக்ட் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து இன்ஸ்டால் பண்ண சொல்லி கேட்கும். ஸோ இன்ஸ்டால் கொடுத்துட்டீங்கன்னா இன்ஸ்டால் ஆயிரும். அதே மாதிரி தான் இந்த 3 நீங்கள் வந்து இன்ஸ்டால் ஏற்கனவே பண்ணியாச்சு. ஸோ இன்ஸ்டால்னு காட்டுது. அதே மாதிரி தான் சர்வோ மோட்டரும் ஏஎஃப் மோட்டார். நீங்கள் வந்து ஏஎஃப் மோட்டார் மட்டும் நீங்கள் வேறு மாதிரி டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து என்னென்னு டவுன்லோட் பண்ணோன்னா ஏஎஃப் மோட்டார் அடாஃப்ரூட்னு நீங்கள் டைப் பண்ணால் தான் இந்த மோட்டர் வந்து டவுன்லோட் ஆகும். அடாஃப்ரூட் மோட்டார் அப்படின்னு பண்ணோம். ஸோ உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன். இது வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்கும். மோட்டார் அப்படின்னு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணோடனே உங்களுக்கு வெயிட் பண்ணுங்க. இது அடாஃப்ரூட் மோட்டார் ஷீல்டு லைப்ரரி அப்படின்னு வருதுங்களா. இது வந்து நீங்கள் வேலை செய்யலாம். வந்து மோட்டார் ஷீல்டு வந்து இல்லைன்னா கோடு வந்து உங்களுக்கு அப்லோட் ஆகாது. ஏன்னா இந்த லைப்ரரி இருந்தால் தான் இந்த கோடை வந்து அது வந்து வெரிஃபை பண்ணும். ஸோ ஃபஸ்ட்டு இதை பண்ணிடுங்க. அடுத்து ஒரு தடவை வெரிஃபை பண்ணிக்கோங்க. வெரிஃபை பண்ணிங்கன்னா அதில் வந்து எதனா எரர் இருந்துச்சுன்னா வந்து நம்மளுக்கு காட்டும். ஸோ இது நான் சேவ் பண்ணல. கோடில் வந்து எரர் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு காட்டும். நம்ம அதை வந்து சரி பண்ணணும். ஸோ இந்த கோடில் வந்து எந்த எரரும் இருக்காது. ஸோ நீங்கள் வந்து அப்படியே வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிடலாம் கோடை. வெரிஃபை ஆகிட்டோம். நம்ம அதுக்குள்ள கோடு வந்து அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம என்ன போர்டு இருக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து Arduino UNO தான் வச்சுருக்கேன். இது வந்து ESP32 கேம்னு ஒரு ப்ராஜெக்ட் செஞ்சேன். அப்போ வந்து இந்த போர்ட் மேனேஜர்ஸ் இந்த போர்ட்ஸ்லாம் நான் இன்ஸ்டால் பண்ணேன். ஸோ அந்த கேம் வீடியோ வேணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஐ பட்டன்லையும் தரேன். நீங்கள் போய் பார்த்துக்கலாம். அப்புறம் போர்ட் நீங்கள் என்ன போர்ட் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த போர்ட்டு. இது வந்து நீங்கள் Arduino கனெக்ட் பண்ண உடனே அந்த போர்ட் வந்து உங்களுக்கு காட்டும். நீங்கள் அந்த போர்ட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வேறு எதுவும் இல்லை. இது அப்படியே இருக்கட்டும். நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்ல. அவ்வளோதான் இதோட செட்டிங்ஸு. நீங்கள் வந்து இதுக்கு மேலே நீங்கள் அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா கோடு வந்து அப்லோட் ஆகிடும். அப்லோட் பண்ண உடனே Arduino போர்டில் வந்து லைட் பிளிங்க் ஆகும். ஸோ பிளிங்க் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. காய்ஸ் ஃபைனலி முடிச்சிட்டோம். இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஐஆர் சென்சரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இது வந்து மாற்றி ஃபிக்ஸ் பண்ணிடக்கூடாது. இது வந்து ரைட் சைடு வந்து இந்த மாதிரி இருக்கும். மேலே வந்து பிளாக் கலர் சென்சர் வரும். லெஃப்ட் சைடு வந்து கீழே வர மாதிரி வரும். ஸோ இது மட்டும் பார்த்துக்கோங்க. சப்போஸ் மாறி போயிடுச்சுன்னா வண்டி வந்து ரொம்ப மாறி போயிடும். இப்போ நம்மளோட மோட்டார் டிரைவர் ஷீல்டில் வந்து நம்ம மோட்டர்ஸை கனெக்ட் பண்ணிடுவோம்.
கைஸ் அப்ஸ்டாக்கிள் ஃபாலோயிங் ரோபோட் கைஸ், அப்ஸ்டாக்கிள் அவாய்டிங் ரோபோட்னே வாயில் வருது. இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ஸ்டாக்கிள் முன்னாடி இருந்துச்சுன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வரும். திடீர்னு சென்சரில் வந்து திரும்ப டவுன் ஆகும். ஸோ இது வந்து நம்ம டெஸ்ட் பண்ணிடுவோம். பார்த்தீங்கன்னா டவுன் ஆகும் கைஸ். இதில் வந்து பேட்ரி வைக்கல, ஏன்னா இதுக்கு நிறைய பவர் சப்ளை வேணும். ஸோ 12 வோல்ட் நான் நேராக வந்து கரண்ட்லேயே கொடுத்துட்டேன். எங்கே தெரியல, தெரியுதுங்களா? முன்னாடி ஆப்ஜெக்ட் இருந்துச்சுன்னா வரும் கைஸ். போதுறான்னு ஏன்னா அவ்வளோ தூரம் வந்துருச்சு.